ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஜிஞ்சர் லெமன் வச்சு ஒரு அருமையான டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு கோல்டு, சோர் த்ரோட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த டீ வந்து ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இப்போ வந்து நான் 2 பேர்த்துக்கு தேவையான டீ இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ 2 பேர்த்துக்கு தேவையான டீக்கான தண்ணி அதை வந்து சுட வைக்கணும். ஃபஸ்ட்டு நான் 200 ml அப்ராக்சிமேட்டாக தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நான் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை நம்மளுடைய டீ போடுற தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற டீ தூள் என்னவோ அதை தான் நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஆனால் அளவு பார்த்திங்கன்னா எப்பவும் யூஸ் பண்ணுற அளவு யூஸ் பண்ணக்கூடாது. நான் இப்போ வந்து 2 பேர்த்துக்கு நான் இதில் 2 ஸ்பூன் டீ தூள் போடுவேன். ஆனால் நான் இப்போ ரெண்டு பேர்த்துக்கு பண்ணுறேன். ஆனால் 1/2 ஸ்பூன் தான் இதில் நான் ஆட் பண்ணுறேன். ஜஸ்ட் அந்த டீயோட ஃப்ளேவர் வரணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். டீ கொதிச்சு வந்தோடனையும் நாம் இதை அடுப்பிலிருந்து இறக்கிடலாம். இப்போ நம்ம டீயை ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் 1/2 லெமனை ஸ்க்வீஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த டீயில் ரொம்ப பிடிச்சதே இந்த லெமனோட ஃப்ளேவரும் அதோட புளிப்பும் தான். அதனால் நான் வந்து இதில் 1/2 லெமன் ஃபுல்லாக ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் லெமன் மட்டும் ஆட் பண்ணால் போதும். அடுத்து நம்ம இங்கே ஸ்வீட்காக 2 ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணுறோம். நான் வந்து இதை அப்படியே பிளாண்டாக இருந்தால் கூட எனக்கு இந்த டீ ரொம்ப பிடிக்கும், நான் அப்படியே குடிப்பேன். பட் உங்களுக்கு வந்து அந்த ஸ்வீட்னஸ் வேணும்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஸ்வீட்டுக்கு நீங்கள் ஹனி ஆட் பண்ணுங்கள். நம்ம இதை ஹோம் ரெமெடிக்காக யூஸ் பண்ணுறோன்னா கண்டிப்பாக சுகர் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஹனி இல்லைன்னா கூட பரவாயில்ல, பட் சுகர் யூஸ் பண்ணாதீங்க. இந்த டீயில் உங்களோட ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் ஜாஸ்தியாகவோ குறையாவோ போட்டுக்கலாம். பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், நீங்கள் இந்த டீயில் அடுப்பை விட்டு இறக்குனதுக்கப்புறம் தான் நம்ம லெமனையும் ஹனியும் ஆட் பண்ணணும். அது வந்து அடுப்பில் கொதிச்சுட்டு இருக்கும்போது ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இதில் நம்ம ஜிஞ்சர் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஜிஞ்சருக்கு வந்து நம்மளுடைய கோல்டு, காஃபு இது எல்லாத்தையும் க்யூர் பண்ணுறதுக்கான எபிலிட்டி இருக்குது. அண்ட் ஹனிக்கு நல்ல ஆன்டி மைக்ரோபியல் அண்ட் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே லெமன் ஆட் பண்ணியிருக்கிறோம். நல்ல சோர்ஸ் ஆஃப் விட்டமின் சி. நமக்கு தொண்டையில் இந்த சளி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் கரைச்சி கொண்டு வர்றது இந்த லெமனால் கண்டிப்பாக முடியும். ஸோ உங்களுக்கு கோல்டு, ஃபீவர்னால் டெஃபினட்டாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கோல்டு ஃபீவர்னால் தான் ட்ரை பண்ணணும்னு இல்லை, மற்ற டைமும் டெஃபினட்டாக நீங்கள் குடிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல இம்யூனிட்டி பூஸ்டர்னு கூட சொல்லலாம். நீங்கள் வந்து ஒன்ஸ் அ டே கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. உங்களுடைய லெவல் ஆஃப் இம்யூனிட்டி கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னோடய வீடியோஸ், இன்னும் அப்கமிங் வீடியோஸில் இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.